வந்தவங்க பிராமணர்கள். குரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். அதாவது பிரஜா அப்படின்னு சொல்றது வந்து யாரெல்லாம் கும்பிட முடியுமோ, ரைட், வர்ஷிப் பண்ணா யாரெல்லாம் குவாலிஃபைடு அவங்களோ அவங்க லைக் டிவோட்டீஸ் அவங்க அந்த கேட்டகரியில வருவாங்க. ரைட்டா? பூஜனம், சௌச்சம், ஆர்ஜவம். பூஜனம் கும்பிடுறது, சௌச்சம் கிளீனு, ஆர்ஜவம் அப்படின்னா சிம்பிள். பிரம்மச்சாரியம் அஹிம்சச்ச. பிரம்மச்சாரியம் செலிபசி, ரைட். அஹிம்சா ஆனா நான் வைலன்ஸ், ரைட். ஷரீரம் தப உச்சதே. ஷரீரம் இட்ஸ் ஆல் பர்டனிங் டு த பாடி அப்படின்னு. தபஸ் பண்றது அதாவது பண்ற எல்லா தபஸுமே இது அஹம்சா நான் வைலன்ஸ் போத் ஸ்பீக்கிங், இது ரெண்டுமே ஆகும். ஸோ பாடிலி தபஸ்ன்றது உடம்பால பண்றது என்னன்னா தேவர்களுக்கும் பிராமணர்களுக்கும் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டருக்கும் பிரஜாக்கும் பண்றது. அது ஒன்று இல்லாம கிளென்லினஸ் மெயின்டைன் பூஜா நாமனா நமக்கு நம்ம ஒரு வர்ஷிப் பண்ணக்கூடியவங்க, அதாவது நம்ம பேரண்ட்ஸ், சுப்பீரியர்ஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்க. சௌச்சம் ஆர்ஜவம்னா கிளென்லினஸ், சிம்பிளிசிட்டி. ஆர்ஜவம் பிரம்மச்சரியம், செலிபசி. அஹிம்சா தான். இதெல்லாம் பாடிலி தபஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பாடி லெவலுக்கு தபஸ் அப்படின்னு. 15 ஹரே கிருஷ்ணா. அனுத்வேகாகரம் வாக்கியம் சத்யம் பிரியஹிதாம் சயத் ஸ்வாத்யாயாப்யாசனம் சைவ வா வன்மயம் தப உச்யதே. பாடி தபஸ் பார்த்தோம். இப்ப ஸ்பீச்சுக்கு என்ன தபஸ் சொல்றாங்க? அனுத்வேக கரம் வாக்கியம், அதாவது வார்த்தைகள் அனுத்வேக கரம்னா கரம் வச்சுக்கிட்டு பேசாம, சோ அஜிடேஷன் இல்லாம, நம்மளே சொல்லலாம் கரம் வச்சிருக்காங்க, அதே வேர்டு தான். அந்த இது இல்லாம சத்தியம் பிரியஹிதாம் ச யத். ஹிதாமனா இது லாபம். ஓகே, சத்தியம்னா உண்மையா இருக்கணும், பிரியத்தோட இருக்கணும், ரைட். அப்படி இருந்தா என்ன ஆகும்? சுவாத்தியாய சுவாத்தியாயனாலே வேதங்கள் ஓகே இருந்தா அது என்ன ஆகும்? அஜிடேட் பண்ணாம இருந்தா, வேதங்கள் ரெகுலரா பண்ணிட்டு இருக்கிறவங்க வான்மயம் தப உச்சத்தை, அததான் ஆஸ்டாரிட்டி ஆஃப் த ஸ்பீச், பேச்சின் தபாமஸ் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதாவது உண்மை இருக்கணும், பிரசாந்த் மனசுக்கு சந்தோஷம் கொடுக்கணும், மத்தவங்களுக்கு லாபமும் இருக்கணும், யாரையும் டிஸ்ட்ரெஸ்ல வைக்க கூடாது. அதுதான் ஆஸ்டாரிட்டி ஆஃப் ஸ்பீச்னு சொல்லி வேதங்கள் சொல்றாங்க. ரொம்ப முக்கியமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இது. ஏன்னா உண்மையாவும் இருக்கணும், ஹர்ட்டிங்காவும் இருக்கக்கூடாது, ரைட். வெரி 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 இம்பார்ட்டன்டான பாயிண்ட் இது. நான் நிறைய கத்துக்கணும். ஏன்னா சில தடவை உண்மை சொல்றேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஹர்ட் ஆயிடுவாங்க. கிண்டலுக்கு நான் சொல்ல, அது புரியாம இருக்குது. அதனால நம்ம எவ்வளவு இதுவா இருந்தாலும் நம்ம அதை கிளியரா புரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணணும் அப்படின்னு. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நீங்க ஹேட் பண்ணாமதான் மாதாஜி சொல்றீங்க. என்ன மாதாஜி? நீங்க ஹேட் பண்ணாமதான் சொல்றீங்க மாதாஜி. நீங்க சொல்றதுல யாருமே ஹேட் ஆக மாட்டாங்க. சில தடவை எனக்கு என்னமோ சில தடவை சொல்றேன் அப்படின்னு எனக்கு தெரியல. அட்லீஸ்ட் எனக்கு அந்த ஃபீலிங். பட் தேங்க்யூ சோ மச். அதெல்லாம் நல்லதுக்கு தான் எடுத்துக்கணும். உண்மையதான் கரெக்டா சொல்ற எதுவுமே ஹர்ட் ஆகாது. சோம்பேறியா இருக்கிறதுக்கு அதுதான் சரியா. இப்ப எல்லாரும் அத கரெக்டா சொன்னீங்கல்ல மாதாஜி. நீங்க சொல்றது தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பட் நான் என்ன சொல்றேன்னா, இன்னும் ட்ரை பண்ணா நான் இன்னும் சாஃப்டா சொல்லலாம். பட் நான் ட்ரையே பண்ணல. சோ அதுவும் கத்துக்கணும். எல்லாருமே ஒரு லைக் ஹார்ஷ்னஸ் சொல்லுவோம் இல்லையா? நம்ம 16 சாப்டர்ல படிச்சோமே, அந்த குவாலிட்டி இந்த 4ல இருந்தா நம்மளே இவாலுவேட் பண்றதுல நான் டிக் பண்ண பாயிண்ட் முன்ன விட இப்ப கம்மி இருக்கான்னு கூட எனக்கு தெரியல. சோ மோரலஸ் அதுலயே தான் நான் இருக்கேன். சோ அது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. பட் நீங்க சொன்னதும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. மன பிரசாதா சௌமியத்வம் மௌனமாத்ம விநிகிரஹ பாவ சம்சுத்திரிதி ஏதத் தபோ மானுஷம் உச்யதே. மன பிரசாதா சௌமியத்வம். மன பிரசாதம் மனசுக்கு சந்தோஷம் கொடுக்கிறது. சௌமியம்னா ரெண்டு இரு அது ஏதோ சொல்வீங்க பிரேமா மாதாஜி, என்ன ரெண்டு இல்லாம இருக்கிறது. உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளில ஒண்ணு சொல்றது இல்லாம டைரக்டா ஹரே கிருஷ்ணா. மௌனம் ஆத்ம வினிகிரஹ. மௌனம் ஆத்ம வினிகிரஹனா கண்ட்ரோல் பண்றது மனச. பாவ சம்சுத்தீர் இதி ஏதத். அவரோட நேச்சர் பியூரிஃபை ஆகுது. சம்சுத்தீர்
சம்சித்தின்றது சந்தோஷப்படுறது, சுத்தின்றது பியூரிஃபை ஆகுறது. தபோ மானசம் உச்சத்தை, இது வந்து மைண்ட் காஸ்டாலிட்டி. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது வந்து பாடி, நெக்ஸ்ட் ஸ்பீச், நெக்ஸ்ட் மைண்ட். மனம். சோ சோ மூணோட ஆஸ்டாரிட்டி சொல்றாங்க, சரிங்களா? சோ இது வந்து சாட்டிஸ்பாக்சன், சிம்பிளிசிட்டி, கண்ட்ரோலு, பியூரிஃபிகேஷன் எல்லாமே இந்த ஆஸ்டாரிட்டி வந்து மைண்டுக்கோசரம் பண்றது, சிம்பிளா இருக்குது இதெல்லாம் அப்படின்றது. எதுக்கோசரம் நம்ம ஏகாதசி எல்லாம் ஃபாலோ பண்றோம்னா மெயின்லி மைண்ட் தான். ஸ்ரத்தையா பரயா தபஹ தபஸ்தத்ரிவிதம் நரை அபாலா காங்ஷிபீர் யுக்தை சாத்விகம் பரிசக்ஷதே. ஹரே கிருஷ்ணா. தபஸ்தத்ரிவிதம் நரை நம்பிக்கையோட பண்ற இந்த 3 ஆஸ்டாரிட்டி, அது என்ன மூணு ஆஸ்டாரிட்டி? உடல் தவம், மனத்தவம், வாக்குத்தவம். தேங்க்யூ. சோ இப்ப படிச்ச அந்த 3 தான். சோ நம்பிக்கையோட பண்றது அந்த தப்பங்கள். த்ரீவிதம் நரகா, அது என்ன 3 டைப் நம்ம படிச்சோம். நரை அப்படின்னா மனுஷங்களால பண்றது. அபலா காக்ஷிபீர் யுக்தை அப்படின்னா எந்த ஆசை, பலானா லாபம், அப்பலானா லாபம் இல்லாம, காங்ஷி வீர் அப்படின்னா எந்த விதமான ஆசை இல்லாம பண்ற அந்த விஷயங்கள். யுக்தை அப்படின்னா கிருஷ்ணர் டிவோஷன்ல எங்கேஜ் ஆறது. சாத்விகம் பரிசக்ஷதே, அது வந்து சாத்விக குணத்தை சொல்றது. சோ ஆஸ்டாரிட்டிஸ் வந்து நம்பிக்கையோட மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணாம பண்றது எல்லாமே, இன்க்ளூடிங் சாண்டிங். அது வந்து இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு. சத்காரமான பூஜார்த்தம் தபோதம்பேன சைவயத் கிரியதே ததிஹா ப்ரோக்தம் ராஜசம் சலம் ஆத்ருவம். ஹரே கிருஷ்ணா. சத்கார மான பூஜார்த்தம், சத்காரனா ரெஸ்பெக்டோட, மான அப்பமான், ரைட்? மானம்னா ஆனர் கோசரம், ரைட்? சிலர் வந்து வெட்டி கௌரவத்துக்கோசரம் பண்ற பூஜைகள், அர்த்தம் பூஜா அதுக்கோசரம் பண்றது. தபோ தம்பேன சைவயத், தப்போ ஆனா அந்த பண்ற ஆஸ்டாரிட்டி தம்பத்துக்கோசரம் அதெல்லாம் பண்றது வந்து கிரியதே தத் இஹ புரோக்தம், அதனால பர்ஃபார்ம் பண்ற எதுவா இருந்தாலும் என்ன சொல்றாங்கன்னா, புரோக்தம்னா சொல்றது ராஜசச்சலம் ஆத்ருவம், ரஜோகுணத்தை குறிக்கிறது. அதாவது எந்த ஆஸ்டாரிட்டியுமே வந்து என்ன, எனக்கு 3 ரீசன் வந்து ப்ரைடாக நான் காட்டிக்கணும் அப்படின்னும், எனக்கு லாபத்துக்கோசரமோ, எனக்கு பெருமை வேணும் அப்படின்னும், எனக்கு வந்து என்ன அதுக்கோசரம் கும்பிடுறது எதுவா இருந்தாலும் பேஷன், அண்ட் அது பர்மனன்ட் இல்லை, டெம்பரரி தான் அப்படின்றதும் சொல்றாங்க. எப்படி பண்ணாலும் என்ன மாத்தாச்சு இதுதானேன்றதுக்கு எக்ஸாம்பிள். இப்போ இதெல்லாம் பண்ணது வந்து அஃப்கோர்ஸ் தமோ குணத்துல வரும் இரண்யகசிபு, பட் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அவங்க பண்ண டைம் ஆஸ்டாரிட்டி வந்து தப்போதான், ஏன்னா அவங்க பண்ணதே ஸ்கிரிப்சர்ஸ் இல்லை. பட் சிலர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நான் வந்து ஏதாவது ஒரு பூஜை பண்ணுவாங்க, சத்யநாராயண பூஜை அப்படி இப்படின்னு, பட் ரொம்ப டம்மமா காட்டிக்கணும், அதாவது பக்தியை விட ஷோ ஆஃப் பண்ணிக்கணும் அப்படின்னு. இது வந்து நான் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றவங்களை பத்தி சொல்ல, ட்ரெஸ் பண்ணிட்டு பண்ற பூஜையும் நான் தப்புன்னு சொல்ல, பட் அந்த மோட்டிவே வந்து டம்பமா இருக்கும். அதாவது நான் வந்து நான் இதை அச்சீவ் பண்ணணும், நான் அதை அச்சீவ் பண்ணணும், நான் இது பண்ணனா அப்படின்னு. எல்லாருக்கும் தன்னுடைய பெருமையை காட்டுறதுக்காக ஆடம்பரம். ஆடம்பரமா பண்றது தப்பு இல்ல, ஆடம்பரத்தை காட்டிக்கிறது. அதாவது ரிச்லா பண்றது இல்ல, அது வந்து கொஞ்சம் ஷோ ஆஃப் பண்றது. ஹரே கிருஷ்ணா. ஆத்மார்த்தமா பண்ணாம கரெக்ட். ஹரே கிருஷ்ணா. மூடா ஹரே கிருஷ்ணா. மூடாகிராஹேனாத்மனோ யத் பீடாயா கிரியதே தபः பரஸ்யோத்சாதனார்த்தம் வா தத்தாமசம் உதாரிதம். மூடா கிராஹேனாத்மனோ யத். ஓகே, மூடா அப்படின்னா
என்ன சொல்றது, மூடத்தனமான முட்டாள்கள். முட்டாள்தனமான முட்டாள்கள். ஆமா. கிராஹே நாத்மனு, கிராஹேனா யாரெல்லாம் முட்டாள்களா இருக்கு, அவன் ஒருத்தனையே அவனே, அதாவது இது வந்து பெனன்ஸ் பத்தி சொல்றது, ரைட்? இது தமஸ் குணத்துல இருக்கிறவங்க யாரெல்லாம் அப்படின்னு நீங்க டைரக்டா இரண்யகசிபு நினைச்சு பாருங்க. முட்டாள்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களே சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு, ரைட்? பீடாய கிரியத்தே தபக, பீடாயனா டார்ச்சர் பண்ணிப்பாங்க, அவங்களுக்கே பீடானா உடம்புக்கு வலியை கொடுத்துருப்பாங்க. அப்படி வந்து பரஸ்யோச்சாதனார்த்தம் வா, அப்படி பரசா மத்தவங்களுக்கும் அவங்களுக்கும் சரி மத்தவங்களுக்கும் பண்ணுவாங்க. அப்படின்னா உற்சாதன ஆர்த்தம், உற்சாதன ஆர்த்தம்னா அது வந்து நிறைய பிரச்சனைகள், ரைட், காஸ் ஆகுது. அப்படி என்னன்னா அது வந்து தாமச குணத்துல, அதாவது முட்டாள்தனம், அவங்கள டார்ச்சர் பண்ணிக்கிறது, மத்தவங்களுக்கும் பண்ணிக்கிறது வந்து மோட் ஆஃப் இக்னோரன்ஸ். மாதாஜி ஏன்னா பரமாத்மா உள்ள இருக்காரு. தாரணஸ்ரீ மாதாஜி வந்துட்டாங்க. இதோண்டி முடிச்சிடுறேன். 20 எத்தனை இருக்கு, 24ஆ? ஓகே 28 இருக்கு மாதாஜி. சரி, நான் 20யோட முடிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. தாத்தவ்யம் இதி யத்தானம் தீயதேனுபகாரிணே தேசே ஹரே கிருஷ்ணா. 20ல இருந்து நம்ம நாளைக்கு பண்ணலாம், ஏன்னா இது ஃபுல்லா வந்து சேரிட்டி இருக்கும், ஞாபகப்படுத்துங்க. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. கிருஷ்ணா கிருஷ்ணா, எல்லாரும். ஹரே ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மேம். நான் கிருஷ்ணா. இங்க வந்து இனிஷியேஷன் கிளாஸ்ல என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாரும் பகவத்கீதா ஸ்லோகம் எப்படி இருந்தாலும் எல்லாருமே பிராக்டிஸ் பண்ணலாம். இங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் பிளஸ் மத்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஒரு பகவத்கீதா ஸ்லோகமும் அந்த மீனிங்கும் ஏதாவது ஒண்ணு தாரணேஸ்வரி மாதாஜிக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட போறாங்க. அது ஓகே, எக்ஸாம் அதான் போட்டிருக்கேன் நானு மெசேஜ் நீங்க போட்டிருக்கேன். போட்டீங்களா? ஓகே ஓகே. நீங்க கைட் பண்ணுங்கன்னு சொல்லி போட்டிருக்கேன். நீங்க அப்படியே ஒரு மெசேஜ் போட்டு விட்டுருங்க. நான் போட்டுறேன் மேம். ரைட், ஐ வில் லீவ். தேங்க் யூ. எப்ப மாதாஜி? எப்ப மாதாஜி? டெய்லி ஈவினிங் 7 o'clock. டெய்லி 7 o'clock. இவங்க எக்ஸாம் முடிஞ்ச உடனே நான் வந்து இது ஸ்டார்ட் பண்ணிடுறேன் மேம். பாகவதம் சம்மரி. 7 o'clock இன்னிலேந்தா? ஓகே ஹரே கிருஷ்ணா. நான் கிளம்புறேன், நீங்க கேட்டுக்கோங்க. இல்ல ஹரே கிருஷ்ணா. இன்னில இருந்தா கேக்குறேன். 7 o'clock இல்ல மாதாஜி, டெய்லி போயிட்டு தானே இருக்கு மாதாஜி. அதுல நீங்க வரலையே, இது வரைக்கும் ராதிகா மாதாஜி வரலையே. வருவாங்க இனிமே நெக்ஸ்ட். இப்போ உங்களுக்கு இந்த இவங்க நீங்க இல்ல, இந்த பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து 26th வந்து எக்ஸாம் இருக்கு. அது முடிச்ச பிறகு சீரியஸா பாகவதம், அதனால அவங்கள டென்ஷன் படுத்த வேண்டாம் அப்படிங்கறதுக்காக. இல்லைன்னா உங்களை ரிகரஸா வந்து பாகவதம் வந்து கண்டிப்பா கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஷி வில் கைட் ஆக்சுவலி. ஓகே, 26th எக்ஸாம் முடிஞ்ச பிறகு ராதிகா மாதாஜி வருவாங்க. அது வரைக்கும் தாரணி மாதாஜி, லலிதா மாதாஜி 2 பேரும் மாத்தி நீங்க இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் நல்லா ரிவைஸ் பண்ணி நல்லா மெமரைஸ் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ டெய்லி நீங்க அட்லீஸ்ட் ஒரு 1/2 hour ஒதுக்கி இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்லுங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்லி அது மைண்ட்ல போய் பதிஞ்சிடும். ஸோ மீனிங்கோட படிச்சீங்கன்னாக்கா இன்னும் சுலபமா மனசுக்கு வந்து அது கண்டிப்பா எடுத்துக்கும். ஸோ அப்படியே படிக்கும்போது கண்டிப்பா ஞாபகம் இருக்காது. வித் மீனிங் படிங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து. ராதிகா மாதாஜி உசுர விடுறாங்க. ஒரு ஸ்லோகத்தை 10 தடவை சொல்லி தர்றாங்க மாதாஜி. அப்படி எங்களுக்கு மைண்ட்ல வரல. மீனிங்கோடய அததான் நீங்க இங்க ஒரு ஆல்ரெடி வரியா சொல்றாங்க. உங்களுக்கு ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. மீண்டும் வந்து சாயந்திரமும் வந்து எடுப்பாங்க. ஆனா இப்போ தாரணி மாதாஜியும் இவங்களும் வந்து கம்ப்ளீட் அவங்களுடைய இது எல்லாமே. லலிதா மாதாஜி எல்லாம் முடிச்சிட்டாங்களா? தாரணி மாதாஜி ஓரளவு முடிச்சுட்டாங்க. அதேதான் ரிப்பீட்டடா சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா, மாதாஜி அவங்க கிளாஸ் क्वेश्चंस கூட ஏதோ இன்னைக்கு வந்து மோஸ்ட்லி அதான் என்னன்னு கேட்டிருக்காங்க, இன்னைக்கு கிளாஸ் என்ன எடுக்கணும்ட்டு. ஸோ மோஸ்ட்லி அதான் இப்ப தாரணி மாதாஜி சொன்ன மாதிரி உங்களுடைய ஸ்லோகம்ஸ், பகவத்கீதை ஸ்லோகம்ஸ் வந்து ரெசைட்டேஷன். ஓகே, ஃபர்ஸ்ட் நீங்க 108 ஸ்லோகாஸ் மாதாஜி என்ன சொல்றாங்களா பாருங்க. இல்ல ஒரு சாப்டரா பண்ண சொல்றாங்களா, இல்ல 108 ஸ்லோகாஸ் முடிக்க சொல்றாங்களான்றது. ஏன்னா உங்களுக்கு ஒன்ஸ் நீங்க ஸ்லோகம் மீனிங்கோட நீங்க சொல்ல ஆரம்பிக்க இட்ஸ் வெரி குட். உங்களுக்குள்ளேயே நிறைய பியூரிஃபிகேஷன் நடக்கும். இட்ஸ் குட் திங் டு அட்டெண்ட். நிறைய பேருக்கு மெமரி இல்ல, எல்லாம் கேட்கும்பொழுது மட்டும்தான் இருக்கு, அதுக்கப்புறம் ரீப்ரொடியூஸ் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் உண்டு இல்லையா? தயவு செஞ்சு அப்படிப்பட்டவங்க இன்னும் ஃபோக்கஸா கிளாஸ் அட்டென்ட் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து சுலபமா அது மனசுக்குள்ள போய் பறியும். எல்லாம் வல்ல இறைவனும் உங்களுக்கு அருள் பாரிப்பார். ஸோ நம்ம எந்த அளவுக்கு அட்டென்டிவா கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணி கேட்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே வந்து நிகழும். ஸோ அட்டென்டிவ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நான் ஜாயின் கிளாஸ் அட்டென்ட் பண்றது பெருசு கிடையாது, நம்ம எவ்வளவு அட்டென்டிவா கிளாஸ் கேட்கிறோன்றதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? சரி, பாகவதம் காலையில வேலை இருக்கும் உங்களுக்கு, அதெல்லாம் எனக்கும் புரியுது. எவ்வளவு முடியறதோ அவ்வளவு கேளுங்க.
அப்படின்னா அட்டென்டிவா உட்கார்ந்த இடத்துல இருந்து கேட்கறது வந்து சில பேருக்கு முடியும், சில பேருக்கு வந்து வீட்டுல சமையலும் இருக்கும், அதெல்லாம் எனக்கும் தெரியாது. பட் ஈவினிங் கிளாஸஸ் வந்து நீங்க யூ கேன் மேனேஜ் இல்லையா? ஸோ ரிவிஷன் பண்ணும் பொழுது அதை வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. டோன்ட் மிஸ் இட். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. நேத்தே ஹரே கேட்டாங்க கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வணக்கம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் முதீரயேத் நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषा भानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनी नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. जय राधा माधव ஜெய ராதா மாதவ குஞ்ச விகாரி. जय राधा माधव ஜெய ராதா மாதவ कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गोपी ஜெய जन जय गोपी जन वल्लभा கோபி ஜன பாதி கேட்க மாட்டேங்குது नंदन प्रजन रंजन யசோதனந்தன பிரஜன ரஞ்சன यशोदनंदन ब्रजजन रंजन यमुना तीरा वनचारी यमुना तीरा वनचारी जय राधा माधव बिहारी. ஜெய ராதா மாதவ जय राधा माधव बिहारी. ஜெய ராதா जय गोपी जन वल्लभा गिरिवरधारी. ஜெய கோபி ஜன வல்லபா जय गोपी जन वल्लभा
ஜெய கோபி ஜன வல்லப யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யமுனா தீரா பவன யமுனா தீராவனச்சாரி யமுனா தீரா வனசாரி யமுனா தீராவனச்சாரி ஜய ராதோ மாதோவா ஜய ராதா மாதவ ஜய ராத மாதவா ஜெய ராதா மாதவ ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 கிருஷ்ண ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா ஹரே பிரணாம் வணக்கம் நமஸ்காரம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா புஷ்ப மாதாஜி வாசிங்க தை தர்ஷனீயாய வை உதாரஹ விலாசஹ சேஷிதவாம சுக்தைஹ ஹ்ருத்யாத்மனோ ஹ்ருத்ய பிராணாம் சபக்திரனிச்சதோ மே கதிம் மன்வி பிரயுங்கதே. हरे कृष्णा माता जी। तैर्दर्शनीया वै उदार विलासासे चिद वामशुद्धैः हृदात्मनो हृदय प्रणाम भक्ति
அனிச்சதோ மேகதே மண்வேம் பிரயுங்தே தைஹி, அந்த வடிவங்களால் தர்சனீய கவர்ச்சி மிக்க அவையவை அவருடைய அங்கங்கள், உதார உன்னதமான விலாச லீலைகள், ஹாச புன்சிரிப்பு, ஈஷித பார்வைகள், வாம இனிமையாக, சுக்தை மகிழ்ச்சி நிரம்பிய சொற்கள், திருத கவரப்பட்டு, ஆத்மனக அவர்கள் மனங்கள், திருத கவரப்பட்டு, பிராணான் அவர்களின் புலன்கள், ச மற்றும் பக்தி பக்தி தொண்டு, அலிச்சத் விருப்பமின்றி, மே என்னுடைய, கதிம் இருப்பிடம், அன்பிம் நுட்பமான, பிரியுங்கத்தே பெறுதல். மொழிபெயர்ப்பு பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். புன்சிரிப்பும் கவர்ச்சியும் மிக்க பகவானின் அழகிய வடிவங்களை பார்த்து அவருடைய மிகவும் இனிமையான சொற்களை கேட்டு தூய பக்தர் ஏறக்குறைய பிற எல்லா ஈடுபாடுகளில் இருந்தும் விடுதலை அடைகின்றனர். அவர் பக்தி தொண்டில் ஆழ்ந்து விடுகிறார். அவருடைய விருப்பம் இல்லாமல் இருந்தாலும் கூட தனிப்பட்ட பெருமுயற்சியின்றி அவர் வீடு பேறு பெறுகிறார். பொருளுரை. முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை என்று பக்தர்களில் 3 பிரிவினர் உள்ளனர். மூன்றாம் நிலை பக்தர்கள் கூட வீடு பேறு அடைந்த ஆன்மாக்கள் ஆவர். அவர்களுக்கு ஞானம் இல்லாதிருந்தும் கோவிலில் உள்ள இறைவனின் அழகான அலங்காரத்தை பார்ப்பதன் மூலம் பக்தர் பகவானின் நினைவில் அப்பக்தர் ஆழ்ந்து பிற எல்லா உணர்வுகளையும் இழைக்கிறார். ஒருவர் தன்னை கிருஷ்ண உணர்வு நிலையில் நிறுத்துவதாலும் பகவானின் தொண்டில் புலன்களை ஈடுபடுத்துவதாலும் மட்டுமே ஒருவர் உணர முடியாத வகையில் விடுதலை அடைகிறார். இதுவும் பகவத்கீதையில் உறுதி செய்யப்படுகிறது. புனித நூல்களில் விதித்துள்ளபடி மாசற்ற பக்தி தொண்டை செய்வதன் மூலமே ஒருவர் பிரம்மனுக்கு சமமாக உயர்ந்து விடுகிறார். பகவத்கீதையில் பிரம்ம பூயாய கல்பதே என்று கூறப்படுகிறது. உயிரினம் தன் உண்மையான நிலையில் பிரம்மனாக உள்ளது. ஏனென்றால் அது பரம பிரம்மனின் ஒரு அங்கமாகும். ஆனால் பகவானின் நித்திய தொண்டன் என்னும் தன்னுடைய உண்மையான இயல்பை அவர் மறப்பதனால் அவர் மாயையால் பீடிக்கப்பட்டு அதில் மூழ்கி விடுகிறார். அவருடைய உண்மையான ஆதார நிலையின் மறதியே மாயையாகும். இல்லையேல் அவர் காலங்காலமாக பிரம்மன் என்றே கருதலாம். ஒருவர் தன்னிலை பற்றி உணர பயிற்றுவிக்கப்படும் பொழுது அவர் தான் பகவானின் தொண்டன் என்று புரிந்து கொள்கிறார். பிரம்மம் என்பது தன்னை அறியும் நிலையை குறிக்கிறது. பரம சத்தியத்தின் அறிவில் முன்னேறாத மூன்றாம் நிலை பக்தரும் பக்தியுடன் வணக்கங்களை அளிக்கிறார். பகவானை நினைக்கிறார். கோவிலில் பகவானை காண்கிறார். அர்ச்சா விக்கிரகத்தில் அர்ப்பணிக்க மலர்களும் பழங்களும் கொண்டு வருகிறார். அவர் உணர முடியாத வகையில் விடுதலை அடைகிறார். ஸ்ரத்தையான் விதாக பக்தர்கள் சிறந்த பக்தியுடன் தெய்வத்திற்கு வணங்கத்தக்க மரியாதையும் மற்ற உபசாரங்களையும் அளிக்கின்றனர். ராதை, கிருஷ்ணர், லட்சுமி, நாராயணர், ராமர், சீதை ஆகிய அர்ச்சா விக்கிரகங்கள் பக்தர்களுக்கு மிகுந்த அழகுடன் தோன்றுகின்றன. அதனால் அவர்கள் கோவிலில் அலங்கரிக்கப்பட்ட மூர்த்தியை பார்க்கும் பொழுது பகவானை பற்றிய எண்ணத்தில் முழுதும் ஆழ்ந்து விடுகின்றனர். அதுவே வீடு பேற்றுக்குரிய நிலையாகும். வேறு சொற்களில் கூறினால் கற்பனையின் மூலம் அல்லது பிற வழிகளின் மூலம் விடுதலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு மேலாக ஒரு மூன்றாம் நிலை பக்தர் கூட உன்னத தெய்வீக நிலையில் உள்ளார் என்று இங்கு உறுதி செய்யப்படுகிறது. சுகதேவ கோஸ்வாமி மற்றும் 4 குமாரர்கள் போன்ற அருவவாதிகளும் கூட பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட துளசியின் நறுமணத்தாலும் அலங்காரத்தாலும் கோவிலில் உள்ள அர்ச்சா விக்கிரகங்களின் அழகாலும் கவரப்பட்டு பக்தர்கள் ஆயினர். அவர்கள் முக்தி பெற்ற நிலையில் இருந்த போதிலும் அருவவாதிகளாய் இருப்பதை விட்டு பகவானின் அழகால் கவரப்பட்டு மீண்டும் பக்தர்கள் ஆயினர். இங்கு விலாசா என்னும் சொல் மிக முக்கியமானது. விலாச என்பது பகவானின் செயல்கள் அல்லது லீலைகளை குறிக்கிறது. ஒருவர் கோயிலுக்கு செல்வது அழகாக அலங்கரிக்கப்பட்ட தெய்வத்தை காண்பதற்கு மட்டுமல்ல, அதே சமயத்தில் கோவிலில் முறையாக கூறப்படும் ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை அல்லது அது போன்ற இதர பிற இலக்கியங்களை அவர் காதால் கேட்க வேண்டும் என்பது. இதன்
கோவில் வழிபாட்டில் விதிக்கப்பட்டுள்ள கடமையாகும். ஒவ்வொரு கோவிலும் சாஸ்திரங்களில் பாராயணம் என்பது பிருந்தாவனத்தில் உள்ள முறையாகும். இலக்கிய அறிவு இல்லாத அல்லது ஸ்ரீமத் பாகவதம் அல்லது பகவத்கீதையை படிக்க நேரம் இல்லாத 3ஆம் தர பக்தர்களும் பகவானின் லீலைகளை பற்றி கேட்கும் வாய்ப்பு பெறுகின்றனர். இந்த வழியில் அவர்கள் மனங்கள் எப்போதும் பகவானின் நினைவில் மூழ்கியிருக்கும். அவரது வடிவம், அவர் செயல்கள் மற்றும் அவரது தெய்வீக இயற்கையில் மூழ்கியிருக்கும். கிருஷ்ண உணர்வில் உள்ள இந்த நிலையே விடுதலை பெற்ற நிலையாகும். அதனால் பகவான் சைத்தன்யர் பக்தி தொண்டை செயற்படுத்துவதில் 5 முக்கிய வழிமுறைகளை பரிந்துரைக்கின்றார். 1. பகவானின் புனித நாமங்களான ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்பதை உச்சரித்தல். 2. பக்தர்களுடன் தொடர்பு கொண்டு முடிந்தவரை அவர்களுக்கு தொண்டு புரிதல். 3. ஸ்ரீமத் பாகவதம் கேட்டல். 4. முடிந்தால் அர்ச்சா மூர்த்தியையும் அலங்கரிக்கப்பட்ட கோயிலையும் பார்த்தல். 5. பிருந்தாவனம் அல்லது மதுரா போன்ற இடங்களில் வசித்தல் முதலியவை. இந்த 5 வழிகளே ஒரு பக்தருக்கு மிக உயர்ந்த முழுமையடைந்த நிலையை அடைய உதவ முடியும். இது பகவத்கீதையிலும் இங்கு ஸ்ரீமத் பாகவதத்திலும் உறுதி செய்யப்படுகிறது. அந்த 3ஆம் நிலை பக்தர்களும் கூட உணர முடியாத வகையில் விடுதலை பெற முடியும் என்பது எல்லா வேத இலக்கியங்களிலும் ஒப்புக்கொள்ளப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நாம இப்போ பக்தர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி இந்த ஸ்லோகத்துல ரொம்ப அற்புதமாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. தைர் தர்ஷனீயாயவை உதாரஹ விலாசஹாசேஷிதவாம சுக்தைஹி ஹ்ருத்யாத்மனோ ஹ்ருத்ய பிரம்மாம்ச பக்திர் அந்நிச்சதோ மே கதிமன்வீம் பிரயுங்கதே. அதாவது அந்த வடிவங்களால் தர்ஷனிய கவர்ச்சி மிக்க அவை அவருடைய அங்கங்கள் உதார உன்னதமான விலாச அப்படின்னா விலாச விரிவாக்கம். அடுத்து விராட் ரூபம் என்பது பௌதீக உலகத்துல வரக்கூடிய விரிவங்கங்கள், அதாவது இன்டைரக்ட் இன்கார்னேஷன் இல்லையா. இப்போ நரசிம்ம அவதாரம், அடுத்து பரசுராம், இவங்க எல்லாருமே இன்டைரக்ட் தான். ஓகே, அதாவது எதெல்லாம் பௌதீகத்துல நம்ம காண்கின்றோமோ அது எல்லாமே இன்டைரக்ட் இன்கார்னேஷன். அதே பர உலகத்துல அவருடைய விரிவங்கங்கள் எல்லாமே விலாச விரிவங்கங்கள். அங்கே இருக்கக்கூடிய ஆற்றல் ஒத்த மாதிரிதான் இருக்கும். பகவான் முதலில் பலராமராகவும் பலராமலிருந்து முதல் சதுர்வியூகமும் இல்லையா, இதெல்லாம் நம்ம கோலோக சாட்ல படிச்சிருக்கோம். ஸோ அதனால அங்க நிகழக்கூடிய லீலைகள் எல்லாமே நித்தியமாக எப்பொழுதுமே நிகழ்ந்த வண்ணமும் இருக்கும், எப்பொழுதுமே நிலை பெற்றதாக இருக்கும். அதனால்தான் விலாச அப்படிங்கிறது பொருள் அதுக்கு. ஹாச புன்சிரிப்பு, அதாவது ஆசிய பாவம் இல்லையா. அதாவது நம்ம 5 விதமான ரசங்கள், டைரக்ட் ரசங்கள், இன்டைரக்ட்ல 7 ரசங்கள்ல ஆசியா கூட ஒரு இது குவாலிட்டி. புன்சிரிப்பு, பகவானுடைய புன்சிரிப்பு. ஈஷித பார்வைகள், வாம இனிமையாக, தை மகிழ்ச்சி நிரம்பிய சொற்கள், ஹிருத்ய கவரப்பட்டு, ஆத்மனக அவர் மனங்களால் கவரப்படுகின்றது, ஹிருத்ய கவரப்பட்டு, பிராணன் அவர்களின் புலன்கள், சா மற்றும் பக்தி தொண்டு, அலிச்சத விருப்பமின்றி, மே என்னுடைய கதிம் இருப்பிடம், அதாவது யாருடைய இருப்பிடம், எல்லாம் வல்ல இறைவனுடைய இருப்பிடம், அன்மீன் நுட்பமான, பிரயுங்கதே பெறுதல். அதாவது பெருசா நம்ம முக்திக்கான முயற்சி பற்றி யோசிக்கலன்னாலும் முக்தி என்பது வழங்கப்படுகின்றது. எப்போன்னா நாம அதாவது கடைநிலையா இருக்கக்கூடிய ஒரு பக்தனாக இருந்தாலும் இல்லையா, கனிஷ்ட அதிகாரியாக இருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு நம்பிக்கை இருக்கு, கோயில்ல கடவுள் இருக்கார், அந்த விக்கிரக வழிபாடுல அவரை அலங்காரத்தை கண்டு ரசிக்கிறது, எல்லாமே அவங்க ஈடுபடுவாங்க. சோ அப்படிப்பட்டவர்களுக்கு கூட மோட்சம் என்பது கண்டிப்பாக இருக்கின்றது என்பது இந்த இடத்துல இந்த பொருளுரையில அழகாக விளக்கப்பட்டிருக்கு. ஆல் க்ளோரிஸ் டு ஷீல பிரபுபாதா கி ஜெய். புன்சிரிப்பும் கவர்ச்சியும் அட்ராக்ஷன் மிக்க பகவானின் அழகிய வடிவங்களை பார்த்து அவருடைய மிகவும் இனிமையான சொற்களை கேட்டு, இல்ல இதுதான் அர்ஜுனரும் சொல்றார், உங்களுடைய இனிமையான சொற்களை கேட்டு நான் அயர்வு அடைவதே இல்லை
அப்படின்னு சொல்லுவார். மீண்டும் வந்து பகவத்கீதையை வந்து கண்டினியூ பண்றதுக்காக வந்து, அதாவது அர்ஜுனர் வந்து சொல்வார் சேம் பகவானுடைய சொற்கள் அனைத்துமே நமக்கு வந்து இனிமை போன்றதுதான், அதனால நம்ம வந்து மீண்டும் மீண்டும் இன்னும் கேட்கணும் அப்படிங்கிற வந்து தோன்றும். தூய பக்தர் ஏறக்குறைய பிற எல்லா ஈடுபாடுகளிலிருந்தும் விடுதலை அடைகின்றனர். அப்படின்னா நம்ம பிற எல்லா, அதாவது ஈடுபாடுகள் என்பது பௌதிக ஈடுபாடுகள், அவற்றிலிருந்து அவன் விடுதலை அடைகின்றான். அப்படின்னா அந்த செயல்களில் அவன் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் அந்த பலன்களுக்கு விழையாமல் வெறும் கடமையாக ஆற்றும் பொழுது அவன் அத்தகைய பலன்களுக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தம் இல்லாத ஒரு நிலைக்கு அவன் வந்து தன்னை இட்டு செல்கின்றான். அப்போ கர்ம பந்தனம் என்பது அவனுக்கு கிடையாது. ஏன்னா அது அனைத்துமே எல்லாம் வல்ல இறைவனுடைய செயல்கள். அது நமக்குன்னு இடப்பட்டிருக்கக்கூடிய கட்டளைகள், அதை வந்து செவனே நிறைவேற்றுவர். மேலும் அவர் பக்தி தொண்டில் ஆழ்ந்து விடுகிறார். அப்படிப்பட்ட கனிஷ்ட அதிகாரியாக இருந்தாலுமே வந்து பக்தி தொண்டில வந்து தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்துகிறார். அவருடைய விருப்பம் இல்லாமல் இருந்தாலும் கூட அவருக்கு வந்து மோட்சத்தை பற்றியான விருப்பம் எதுவும் இல்லை என்றாலுமே அவர்கள் தனிப்பட்ட பெருமுயற்சி இன்றி, அதாவது அதுக்குன்னு ஸ்பெஷலா வந்து அவங்க பிரயத்தனம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது, வீடு பேர் என்பது அவர்கள் பெறுகிறார்கள் என்று இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்துல உத்தரவாதம். அப்படின்னா நாம் எல்லாருமே கனிஷ்ட அதிகாரி நிலையில தான் இருக்கும் இல்லையா? ஸோ பகவான் நமக்கு அட்லீஸ்ட் இந்த ஒரு ஸ்லோகத்தை கொடுத்து நமக்கு ஒரு கான்பிடன்ஸ் கொடுத்திருக்கார். அட்லீஸ்ட் நாம் இதை வந்து பற்றுதலாக ஏற்றுக்கொண்டு நாம் என்ன பண்ணணும், பக்தி பாதையில வந்து மேன்மேலும் வந்து முன்னேறணும்ன்ற அந்த முயற்சியை வந்து நாம மேற்கொள்ளணும். ஸோ முக்திக்கான நிலையை பற்றி நாம் என்றைக்கும் யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை என்ற பக்தர்களின் 3 பிரிவினரை பற்றி நாம முன்னாடி நிறைய இடங்கள்ல படிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிவோட்டி, செகண்ட் கிளாஸ் டிவோட்டி, தேர்ட் கிளாஸ் டிவோட்டி. அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ட்ரி லெவல்ல இருக்கிறவங்க வந்து தேர்ட் கிளாஸ் டிவோட்டி. அவங்களுடைய நம்பிக்கை கடவுள் கோயில்ல மட்டும்தான் இருக்கார், வேற எங்கேயுமே கிடையாது. அப்படி ஒரு அஜ்ஞானம். அந்த அஜ்ஞானமா இருந்தாலும் அவங்க அங்க சென்று பகவானுடைய திரு ரூபத்தை கண்டு, அதாவது மெய் சிலிர்த்து போகிறார்கள். அங்கேயும் பக்தி என்பது உண்டு. அப்படிப்பட்டவங்களுக்கும் வந்து முக்தி என்பது, அதாவது 100% கேரண்டின்னு பகவான் இந்த இடத்துல சொல்கிறார். மூன்றாம் நிலை பக்தர்கள் கூட வீடு பேடு அவன் அடைந்த ஆத்மாக்களாக, ஆத்ம நிலையில் வந்து எப்பவுமே நம்ம விடுதலை தான் வந்து உண்மையான நிலையே ஆத்மாவும். சோ அது எப்பவுமே கட்டுப்பட்டு இருக்கிறது. நாம என்ன பண்றோம், இந்த சூக்ஷ்ம உடல் ஸ்தூல உடலை கொண்டு அதை நம்ம கட்டுண்ட நிலைக்கு வந்து ஆழ்த்தி விடுகின்றோம். உண்மையிலே அது சுதந்திரம் அடைந்த நிலையில் தான் எப்பொழுதுமே இருக்கக்கூடிய ஒன்று. அவர்களுக்கு ஞானம் இல்லாமல் இருந்தாலும் கோவிலில் உள்ள இறைவனின் அழகான அலங்காரத்தை பார்ப்பதன் மூலம் பக்தர் பகவானின் நிலைவில், அதாவது அந்த பக்தர் வந்து ஆழ்ந்து விடுகின்றார். அதனால பிற எல்லா உணர்வுகளையுமே இழக்கிறார். அப்படின்னா பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் மீது இருக்கக்கூடிய தனக்குரிய நாட்டத்தை வந்து அவர் வந்து இழந்து விடுகிறார். அப்படின்னா பௌதீகம் என்பது, பௌதீகத்துல நாம போகும்பொழுது ஆன்மீகத்துல நாம கண்டிப்பா முன்னேற முடியாது இல்லையா? அதனால அந்த டிஸ்கிரிமினேஷனை ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்தவங்க எது மேன்மையானதோ அத்தகைய செயலில் வந்து அவர் ஈடுபடுவதற்கு வந்து தன்னை தானே வந்து ஈடுபடுத்திக் கொள்கிறார். ஸோ ஒருவர் தன்னை கிருஷ்ண உணர்வு நிலையில் நிறுத்துவதாலும் பகவானின் தொண்டில் புலன்களை ஈடுபடுத்துவதாலும் இல்லையா, இந்த கர்மேந்திரியம், ஞானேந்திரியம், புலன்களின் செயல்கள் இது எல்லாத்தையுமே ஈடுபடுத்துவதாலும் மட்டுமே ஒருவர் உணர முடியாத வகையில் விடுதலை அடைகின்றனர், அதாவது விடுதலை அடைகிறார். அதாவது புலன்களை வந்து நாம பக்குவமாக இறை தொண்டில ஈடுபடுத்தும் போது நாம வீடு பேர் என்பது கண்டிப்பாக அடைகின்றோம். இதுவும் பகவத்கீதையில வந்து உறுதி செய்யப்பட்டுள்ளது. புனித நூல்களின் விதிகளின்படி மாசற்ற பக்தி தொண்டு செய்வதன் மூலமே ஒருவர் பிரம்மனுக்கு சமமாக உயர்ந்து விடுகிறார். அதாவது பிரம்மன் வந்து இஸ் த ஃபர்ஸ்ட் ஜீவாத்மா இல்லையா, பிரம்மன். சோ அவருக்கு சமமாகவே உயர்ந்து விடுகிறார் அந்த ஜீவன். அப்படின்னா 78% குவாலிட்டிஸ் எல்லாமே நாம அக்வயர் பண்ண முடியும் என்பதை இந்த இடத்துல இந்த பொருளுரையில வந்து பிரபுபாதர் நமக்கு வந்து வழி நடத்துகிறார். உயிரினம் தன் உண்மையான நிலையில் பிரம்மனாக உள்ளது, அதுதான் நிஜம். எப்போதுமே அது வந்து விடுதலையில இருக்க வேண்டியதுதான் அதனுடைய இது. அந்த உயிரினம் ஜீவன் வந்து எப்பொழுதுமே ஃப்ரீயா இருக்கக்கூடிய ஒன்றுதான். நாம தான் அது என்ன பண்றோம், நம்முடைய செயல்பாடுகளை எல்லாம் பௌதிகத்தின் தரப்பில் இட்டு செல்லும் பொழுது அந்த செயல்களுடைய விளைவுகளால் வந்து அந்த புனிதமான விடுதலை அடையக்கூடிய அந்த அதாவது அந்த ஆத்மாவை வந்து கட்டுண்ட நிலைக்கு நாம இட்டு செல்கின்றோம். அதுதான் நாம செய்யக்கூடிய தவறு இல்லையா? ஸோ மேலும்
உயிரினம் தன்னை உண்மையான நிலையில் பிரம்மனாக உள்ளது. ஏனென்றால் அது பரபிரம்மனின் ஒரு அம்சமாகும் இல்லையா? நாம் எல்லாருமே பின்ன பகுதிகள். எல்லாம் வல்ல இறைவன் முழுமையாக வந்து அதாவது அந்தரங்க சக்தியானால் அவரிருந்து தோன்றிய அந்த பின்ன பகுதிகள் கூட வந்து அந்தரங்க சக்தி என்கிறதான் படைக்கப்படுகிறது. மேலும் ஆனால் பகவான் நித்திய தொண்டன் என்னும் தன்னை உண்மையான இயல்பை நமக்கு எல்லாருக்குமே இருக்க வேண்டிய கான்சியஸ்னஸ் எது? நாம் எல்லாருமே அதாவது பகவானுக்கு வந்து தொண்டன் ஆகின்றோம். தாசன் தாசன் இல்லையா? தாசானு தாசன். அவரை மறப்பதினால் நம்ம பகவானை எப்ப மறைக்கிறோம்னா மாயையில நம்ம சிக்கிக் கொள்ளும் போதுதான் we will forget actually. அவருடைய உண்மையான ஆதார நிலையின் மறதியே மாயையாகும். இந்த இடத்துல மறதிதான் வந்து மேஜர் கண்ட்ரிபியூஷன் மாயைக்கு. இல்லையேல் அவர் காலங்காலமாக பிரம்மன் என்றே கருதலாம். அதர்வைஸ் அந்த ஆத்மாவை வந்து பிரம்மன் என்றே நாம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ கட்டுண்ட நிலை வந்து எது வரைக்கும் ஏற்படுத்தி கொள்ளவில்லையோ அந்த ஜீவன் வந்து விடுதலை அடைந்த நிலையிலிருந்து பக்தி தொண்டில் வந்து தன்னை ஈடுபடுத்தி வந்து அதாவது மேன்மேலும் வந்து முன்னேற்றமான பாதைக்கு வந்து அந்த ஜீவன் வந்து செல்கின்றது. ஒருவர் தன் நிலை பற்றி உணர்பயிற்றுவிக்கப்படும் பொழுது அவர் தான் பகவானின் தொண்டர் என்று புரிந்து கொள்கிறார். ஏன் நாம செய்யக்கூடிய ஆஸ்டாரிட்டிஸ் எதுவா இருந்தாலுமே அதெல்லாம் வந்து இறைவனுக்கு வந்து நாம சொல்லி செய்யும் பொழுது இறைவனும் நம்மள வந்து என்ன நினைக்கிறார்? நம்மள எல்லாருமே ஒரு தொண்டன் என்று நினைக்கிறார். பிரம்மம் என்பது தன்னை அறியும் நிலையை குறிக்கிறது. ஆத்ம நிலையை உணர்வதுதான் பிரம்மம். பரம சத்தியத்தின் அறிவில் முன்னேறாத 3ஆம் நிலை பக்தரும் கூட பக்தியுடன் வணக்கங்களை அளிக்கிறார் இல்லையா? கனிஷ்ட அதிகாரி வந்து அவருக்கு எல்லா ஞானமும் தெரியாது, இருந்தாலும் அவர் அதாவது பகவானுக்கு வந்து நமஸ்காரங்களை வந்து சேவிக்கிறார். மேலும் அச்ச விக்கிரகத்தில் அப்பணிகளை மலர்களும் பழங்களும் கொண்டு வருகிறார். அவர்கள் உணர முடியாத வகையில் விடுதலையும் அடைகிறார் இல்லையா? அவர்களுக்கும் விடுதலை உண்டு. ஆனால் ஒரு கருணை என்பது ஒரு குருவினுடைய மூலியமா போனதான் அஜ்ஞானத்தை விழுந்தவர்களுக்கு வந்து அந்த மோட்சத்திற்கான மார்க்கம் கிடைக்கும். வழி நடத்துதல் இருக்க வேணும். இல்லை என்றால் அஜ்ஞானத்தில் இருந்தவர்களால வந்து கண்டிப்பாக இதை செயல்படுத்த முடியாது. மேலும் நம்ம வீட்டுல கூட அர்த்த விக்கிரகங்கள் எல்லாமே ஸ்ரத்தா யான் விதாக. ஸ்ரத்தா அப்படின்னாலே முயற்சி தான் இல்லையா? முயற்சி, அதுக்கப்புறம் நம்பிக்கை, மற்ற உபச்சாரங்களை எல்லாம் அளிக்கிறார். ராதை கிருஷ்ணர் அதாவது எப்படி எல்லாம் நம்ம வந்து காம்பினேஷன்ல வீட்டுல வந்து அர்த்த விக்கிரகம் வைப்போன்றதை பத்தி இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சீதாராமர், அடுத்து வந்து ராம், அதுக்கப்புறம் வந்து லக்ஷ்மி நாராயணர், அடுத்து வந்து ராதை கிருஷ்ணர், இப்படி எல்லாம் நம்ம வந்து அதாவது நம்முடைய வீட்டுல பூஜை ரூம்ல வந்து 5 விதமான மெட்டீரியல்ஸ் நேத்து ஸ்லோகம்ல நம்ம படிச்சோம் இல்லையா? மரம், அடுத்து வந்து கல், மண், அடுத்து வந்து உலோகம், இப்படி வந்து ஒன்னொன்னுத்திலையும் உபயோகப்படுத்தி வந்து நாம் என்ன பண்றோம்? அதாவது பகவானை வந்து இந்த வீட்டுல வந்து நம்ம சேவிக்கின்றோம். ஸோ வீட்டுல ராதாகிருஷ்ணா இருக்கலாம், இல்லைன்னா லக்ஷ்மி நாராயணர் இருக்கலாம், இல்லை என்றால் ராம சீதரையெல்லாம் இருக்கலாம். ஸோ பார்க்கும் பொழுது ராமர் சீதை இல்லையா? ஸோ ஆகிய அர்ச்ச விக்கிரகங்கள் பக்தர்களுக்கு மிகுந்த அழகுடன் தோன்றுகின்றது இல்லையா? அது நம்ம வந்து வீட்டுல எப்படியாவது அந்த நீட்டா கழுவிட்டு எல்லாத்தையுமே மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைக்கிறோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் வச்சப்ப நம்மளுக்கு ஒரு மனசுல வந்து ஒரு திருப்தி ஏற்படும். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து சில சமயத்துல வந்து கடவுளை உணர்வது எல்லாமே நம்ம இதுல வந்து பக்குவம் அடைந்தால் ஆட்டோமேட்டிக்கலி பகவானை வந்து காணக்கூடிய அந்த பிராப்தம் என்பது நமக்கு கிடைக்கும். அதனால நம்ம இதை பக்குவம் ஆகணும். மேலும் அவர்கள் கோயிலில் அலங்கரிக்கப்பட்ட மூர்த்தியாய் பார்க்கும் பொழுது பகவானை பற்றிய எண்ணத்தில் வந்து அதாவது முழுதும் ஆழ்ந்து விடுகிறார். ஸோ எதை பார்க்கின்றோமோ அது நம்ம மனசுல வந்து தானா பதியும். அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே நாம என்ன பண்ணுவோம்? அதாவது நினைக்க ஆரம்பிப்போம். அதுதான் மனிதனுடைய இயல்பை. அதுவே வீடு பெற்றுக்கான நிலைவினை. ஸோ அந்த நிலையில நாம் நிலை பெற்று விட்டால் இல்லையா, அதுவே நமக்கு வந்து விடுதலைக்கான மார்க்கம் என்பதை வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. மேலும் வேறு சொற்களில் கூறினால் கற்பனையின் மூலம் அல்லது பிற வழிகளின் மூலம் விடுதலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு மேலாக 3ஆம் நிலை பக்தர் கூட உன்னத தெய்வீக நிலையில் மற்றும் 4 குமாரர்கள் போன்ற அருவவாதிகள் கூட அதாவது பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட துளசி நறுமணம், அதை நம்ம படிச்சோம் இல்லையா? ஸோ 4 விதமான குமாரர்கள் வந்து பகவானுடைய துளசியை வந்து நுகர்ந்து இல்லையா, அவர்களும் வீடு பேறு பெற்றார்கள். அதாவது அவங்களும் வந்து அருவத்தன்மை, இம்பர்சனலிஸ்ட் வேற, பிரம்மண நிலையை பற்றி வரக்கூடியவர்கள் வேற. இம்பர்சனலிஸ்ட்னா வெறும் அருவத்தன்மை மட்டும்தான். ஆனா பிரம்மன் நிலையில் ஆழ்ந்திருப்பவர்கள் அவர்கள் வந்து கண்டிப்பாக பகவான் மீது அதாவது அந்த இணைப்பை வந்து ஏற்படுத்தி கொள்வார்கள் இல்லையா?
ஸோ அதை வந்து நாம் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஸோ துளசியின் நறுமணம் அலங்காரத்தாலும் கோவிலில் உள்ள அர்ச்ச விக்கிரகங்களில் அழகாலுமே கவரப்படுகிறார்கள், சுலபத்துல கவரப்படுகிறார். அதாவது பக்தர்கள் ஆயினர். அவர் முக்தி பெற்ற நிலையில் இருந்தபோது அவர் வந்து முக்தி பெற்ற நிலையை அடைந்திருந்தால் பக்தர் அதை பற்றி இந்த இடத்துல அருவவாதிகளாகி இருப்பதை விட்டுவிட்டு பகவானின் அழகால் வந்து கவரப்பட்டு மீண்டும் வந்து என்ன ஆனாங்க, பக்தர்கள் ஆனார்கள். யாரு? இந்த 4 குமாரர்கள். இங்கு விலாச என்னும் சொல் மிக மிக முக்கியமானது. விலாச என்பது பகவானின் செயல்கள் அல்லது லீலைகளை குறிக்கின்றது. அதாவது எதை பற்றி? நித்தியமான லீலைகள், எப்பொழுதுமே நிகழ்ந்த வண்ணம் இருக்கக்கூடிய, எப்பொழுதுமே அவர்கள் இருக்கக்கூடிய நிலை, அதுதான் வந்து நித்தியமான லீலைகள். ஒருவர் கோயிலுக்கு சென்று அழகாக அலங்கரிக்கப்பட்ட தெய்வத்தை காண்பதற்கு மட்டுமே கிடையாது நம்ம கோயிலுக்கு போறது. அங்க இருக்கக்கூடிய, அதாவது அதே சமயத்தில் கோயில் முறைகளை வந்து முறையாக கூறப்படும் ஸ்ரீமத் பாகவதம் மற்றும் வந்து பகவத்கீதையை வந்து காதாலவும் பிற இலக்கியங்கள் எல்லாம் கூட நம்ம வந்து சிரவணம் பண்ணணும். நம்ம பேசிக்கலி ஒவ்வொரு கோயிலிலுமே சாஸ்திரங்களில் பாராயணம் அல்லது என்பது பிருந்தாவனத்தில் உள்ள முறையாகும். ஸோ ரிசைட்டல் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நீங்க எல்லாரும் கூட இப்போ கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ராதிகா மாதாஜி உங்களை எல்லாருமே வாசிக்க வைக்கிறாங்க இல்லையா? அது போன்று நம்ம அந்த சமஸ்கிருத அதாவது பகவத்கீதை மற்றும் பாகவதம் பாராயணம் எல்லாம் சொல்லி கொடுக்கும் பொழுது அந்த ஸ்லோகங்கள் எல்லாம் நாமளும் வந்து அதாவது சைலண்ட் மோட்லயாவது இருந்து அதெல்லாம் பாராயணம் பண்ணணும்ன்ற அந்த உந்துதல் நமக்கு இருக்கணும். ஸோ ஆல்ரெடி நீங்க எல்லாருமே அந்த மோட்ல தான் இருக்கீங்க. அதை அப்படியே கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போங்க. இலக்கிய அறிவு இல்லாத அல்லது ஸ்ரீமத் பாகவதம் அல்லது பகவத்கீதை படிக்க நேரம் இயலாத 3ஆம் தர பக்தர்கள பகவானின் லீலைகளை பற்றும் மனங்கள் எப்பொழுதும் பகவான் நிலைவில் மூழ்கி இருக்கும் அவரது, அதாவது இவங்க எப்பவுமே அந்த நினைக்கக்கூடிய தன்மை என்பது கிடைக்க பெறுகிறார்கள். அவரது வடிவம், அவரது செயல்கள் இல்லையா, ரூபம், ஃபார்ம், ஆக்டிவிட்டிஸ் அண்ட் லீலாஸ், இது எல்லாமே வந்து எடுத்துரைக்கப்பட்டது. அச்செயல்கள், அதாவது கிருஷ்ண உணர்வில் உள்ள மனங்கள் எப்பொழுதும் பகவானில் நினைவில் மூழ்கி இருக்கும். இச்செயல்கள் மற்றும் அவரது தெய்வீக இருப்பில் வந்து எப்பொழுதுமே அதாவது மூழ்கி இருக்கும். கிருஷ்ண உணர்வில் உள்ளவர்களுக்கு 5 விதமான நிலைகளை பற்றி இந்த தொண்டு செய்வதும். ஒன்று, நம்ம வந்து அதாவது பகவானின் புனித நாமங்களை சொல்றது, நாம ஜபம் வந்து ஸ்மரணம், அது ஃபர்ஸ்ட். செகண்ட் வந்து தொண்டர்களோட வந்து நமக்கு இருக்கக்கூடிய அசோசியேஷன், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம ஆற்றக்கூடிய கடமைகள் எல்லாமே வந்து சரிவர இருக்கின்றதா, அப்பப்போ நம்ம கிராஸ் செக் என்பது பண்ணிக்கணும். ஸோ அதற்கு நமக்கு ஒரு வழி நடத்துதல் என்பவர் வேணும். அதனால டெம்பிள்ல இருக்கிறவங்க கூடிய, அதாவது அந்த பக்தர்களோட வந்து நம்ம இணைப்பு, அதாவது பகவத்கீதை பாகவதம் கிளாஸ் மூலியமா நாம இணைந்திருக்கின்றோம். மேலும் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீமத் பாகவதம் கேட்டல், அது 3வது. முடிந்தால் அர்ச்சமூர்த்தியை அலங்கரிக்கப்பட்ட கோவில வந்து பார்த்தல். ஸோ அலங்காரமாக இருக்கக்கூடிய அந்த விக்கிரகத்தை வந்து உற்று நோக்கிறது. மேலும் பிருந்தாவனம் மற்றும் மதுரா இடங்களில் வந்து வசிக்கிறது. இது ஒண்ணுதான் நமக்கு இருக்கும். ஏன்னா நாம இந்த இடத்துல இருக்கோம். பிருந்தாவனம் வந்து கண்டிப்பா வசிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடையாது. ஆனா நம்ம வீட்டையே பிருந்தாவனமாக மாற்றிவிட்டால் பகவான் அங்கேயே வந்து இருந்திருப்பார். ஸோ அப்படின்னா நம்ம பக்தியை வந்து அதாவது ரொம்ப அதாவது பாயிண்டட் அட்டென்ஷனோட நம்ம வந்து பக்தி செய்யணும். அப்பதான் வந்து ஒருநிலைப்படுத்தக்கூடிய அந்த மனம் வந்து சுலபமாக அமையப்பெறும், இல்லைன்னா முடியாது. மேலும் இந்த 5 வழிகளே ஒரு பக்தருக்கு மிக உயர்ந்த முழுமையடைந்த நிலையை அடைய உதவும். ஃபுல் கம்ப்ளீஷன். மேலும் இது பகவத்கீதையிலும் ஸ்ரீமத் பாகவதம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த 3ஆம் நிலை பக்தர் கூட உணர முடியாத நிலையில் உணர விடுதலை பெற முடியும் என்பது எல்லாவித இலக்கியங்களிலுமே வந்து ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கு. இதெல்லாமே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அதனால நம்ம கீழ்த்தரமான நிலையில் இருந்தாலுமே பக்தி தொண்டு செய்தால் பகவான் நம்மளை வந்து ரட்சிக்கிறார் என்பதை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் ஸ்லோகம் ஜெய மகாலட்சுமி மாதாஜி. அதோ விபூதிம் மம மாயா வினஸ்தாம் ஐஸ்வர்யம் அஷ்டாங்கம் அனுவிருத்ததம் ஸ்ரீயம் பாகவதம் வாஸ்பிரஹந்தி பத்ராம் பிரஹஸ்யமேதே அஷ்ணுவதேதலோகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதோ விபூதிம் மம மாயா வினஸ்தாம் ஐஸ்வர்யம் அஷ்டாங்கம் அனுப்பிரவர்த்தம் ஸ்ரீயம் பாகவதீம் வாஸ்பிருஹயந்தி பத்ராம்
பரஷ்யமேதே அஸ்னுவதேது லோகே. அதோ பின்னர் விபூதிம் செல்வவளம் மம என்னுடைய மாயாவின மாயையின் இறைவன் தாம் அந்த ஐஸ்வர்யம் யோக முழுமை அஷ்டாங்கம் 8 பகுதிகளால் ஆன அனுப்பிரவத்தம் பின்பற்றும் ஸ்ரீயம் புகழொளி பாகவதி பகவானின் அரசு வா அல்லது அஸ்பிருகயந்தி அவர்கள் விரும்பவில்லை பத்ரா ஆனந்தமயமான பரஸ்ய பகவானின் மே என்னுடைய தே அந்த பக்தர்கள் அஷ்ணுவதே அனுபவிக்கின்றனர் தூ ஆனால் லோகே இந்த வாழ்வில். மொழிபெயர்ப்பு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். இவ்வாறு அவர் என்னுடைய நினைவில் முழுவதும் மூழ்கியிருப்பதால் அந்தி பக்த சத்திய யோகத்தை உள்ளடக்கிய மேல் உலகங்களில் பெறக்கூடிய உயர்ந்த வரங்களையும் விரும்புவதில்லை. அவர் யோகத்திலிருந்து 8 வித ஜட உலக முழுமையையும் பகவானின் அரசாங்கத்திற்கு உயர்த்தப்படவும் விரும்புவதில்லை. ஆனால் விரும்பவில்லை என்றாலும் அந்த பக்தர் இவ்வாழ்விலேயே வழங்கப்படும் எல்லா ஆசிகளையும் அனுபவிக்கிறார். பொருளுரை: மாயையால் அளிக்கப்படும் விபூதி அல்லது செல்வ வளங்கள் பல வகைகள் உள்ளன. இந்த பூ உலக வாழ்வில் உலகியல் இன்பத்தின் பல்வேறுபட்ட வகைகளின் அனுபவம் நமக்கு உள்ளது. ஆனால் ஒருவர் தன்னை சந்திரலோகம், சூரியன் அல்லது இன்னும் மேலும் மகரலோகம், ஜனலோகம் மற்றும் தபலோகம் அல்லது இறுதியில் மிக உயர்ந்த கோளான பிரம்மா வசிக்கும் சத்தியலோகம் போன்ற உயர்ந்த கோள்களுக்கு உயர்த்த முடிந்தால் மண்ணுலக இன்பத்திற்கான மிக பெரிய வாய்ப்புகள் உள்ளன. சான்றாக உயர்ந்த கோள்களில் வாழ்நாளின் அளவு இந்த கோளில் உள்ளதை விட மிக மிக அதிகமானது ஆகும். சந்திரனில் வாழ்நாளின் அளவு நமது 6 மாதங்கள் அங்கு ஒரு நாளுக்கு சமம் என்று கூறப்படுகிறது. மிக உயர்ந்த கோளில் வாழ்நாளில் அளவை நம்மால் கற்பனை செய்து கூட பார்க்க இயலாது. பிரம்மாவின் 12 மணி நேரம் என்பது நமது கணித மேதைகளாலும் எண்ணி பார்க்க இயலாது என்பது பகவத்கீதையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவையெல்லாம் மாயையின் அல்லது பகவானது புற சக்தியின் வர்ணனைகளாகும். இவை தவிர யோகிகள் தங்க யோக சக்தியால் பெற முடிந்த பிற செல்வ வளங்கள் உள்ளன. அவையும் ஜட பொருட்களே ஆகும். இந்த ஜட உலக துன்பங்கள் எல்லாம் வெறுமனே விரும்புவதாலேயே கிடைப்பதாக இருந்தாலும் ஒரு பக்தர் இவற்றுக்காக ஆசைப்படுவது இல்லை. பகவானின் அருளால் ஒரு பக்தர் பெரும் விருப்பத்தாலேயே அற்புதமான வெற்றி அடைய முடியும். ஆனால் ஒரு உண்மையான பக்தர் அதை விரும்புவதில்லை. ஒருவர் ஜட உலக செல்வ வளத்திற்கோ அல்லது பௌதீக மதிப்பிற்கோ பௌதீக அழகை அனுபவிக்க முயற்சி செய்யவோ விரும்பக்கூடாது என்று பகவான் சைத்தன்ய மகாபிரபு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஒருவர் விடுதலை பெறாமல் எல்லையின்றி பிறப்பு மற்றும் இறப்பின் முறையை தொடர்ந்தாலும் ஒருவர் பகவானின் பக்தி தொண்டில் ஆழ்ந்திருக்க விரும்ப வேண்டும். ஆயினும் உண்மையில் கிருஷ்ணர் உணவில் ஈடுபட்டிருக்கும் ஒருவருக்கு வீடு பேறு முன்பே உத்தரவாதம் தரப்பட்டது. பக்தர்கள் மேலுலக கோள்களின் மற்றும் வைகுந்த கோள்களின் பயன்களை எல்லாம் அனுபவிக்கின்றனர். இங்கு பாகவதியும் பத்ராம் என்று சிறப்பாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வைகுந்த கோள்களில் எல்லாமே நித்தியமான அமைதி உடையன. ஆயினும் ஒரு தூய பக்தர் அங்கு உயர்த்தப்பட வேண்டும் என்று கூட விரும்புவதில்லை. ஆனால் அவர் அந்த பயனை பெறுகிறார். தற்கால வாழ்விலேயே அவர் ஜட உலக ஆன்மீக உலகங்களின் எல்லா வசதிகளையும் அனுபவிக்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதோ விபூதிம் மம மாயா வினஸ்தாம் ஐஸ்வர்யாம் அஷ்டாங்கம் அனுப்ரவர்த்தம் ஸ்ரீயாம் பாகவதீம் வாசப்ருஹ்யந்தி பத்ராம் பிரயஷ்யமேதே அனுச்வதேது லோகே. அதாவது அதோ பின்னர் விபூதிம் என்றால் நமக்கு தெரியும் இல்லையா, வைபவங்கள் இல்லையா, செல்வ வளம். மம என்னுடைய, அதாவது யாருடைய, பகவானுடைய, மாயையின் இறைவன், தாம் அந்த ஐஸ்வர்யம் அதாவது யோக முழுமை, அஷ்டாங்க பயிற்சிகள் இல்லையா, 8 அங்கங்கள், அதாவது யமா நியமா, அடுத்து பிராணா, அதுக்கப்புறம் ஆசனம், அடுத்து பிரத்யாகாரா, அதுக்கப்புறம் சமாதி, அடுத்து தியானா, தாரணா அண்டு தியானா அண்டு சமாதி. இந்த நிலைகள் 8 நிலைகள் இருக்கும். ஸோ இப்படி இந்த 8 அஷ்டாங்க யோக பயிற்சிகள் செய்யறது நம்முடைய புலன்களை எல்லாம் பக்குவப்படுத்தி மனசை பக்குவப்படுத்துறதுக்கு செய்யறது. மேலும் அஷ்டபகுதி என அனுவிருத்தம் அதாவது பின்பற்றும், ஷியம் புகழொழி, பாகவதீம் அதாவது பகவானின் அரசு, வா அல்லது
அஸ்ய புருகந்தி அவர்கள் விரும்புவதில்லை. அப்படின்னா முக்தி எதுவுமே விரும்புறது கிடையாது, வெறுமனே பக்தி மட்டும்தான் வேணும்ன்றவங்க. பத்ராம் ஆனந்தமயமான, ஆனா உண்மையிலே நம்ம முக்தியோட கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கு எது நன்மையோ பகவான் கண்டிப்பா கொடுப்பார் அப்படிங்கிற அந்த உறுதிமொழியை வந்து நம்ம மனசுல இருந்தா கண்டிப்பா கேவல பக்தி மட்டும் செலுத்தக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைக்கிறது. அதை விடுத்துட்டு நம்ம வந்து நம்முடைய குறிக்கோள்கள் எல்லாமே வந்து பெரிய லெவல்ல வச்சுட்டே போனோம்னா எனக்கு இது ஆனா அது வேணும், அது வேணும், இது வேணும், இதெல்லாம் நம்ம வந்து செய்யறோம் இல்லையா, அதெல்லாம் மிக மிக தவறான ஒன்று. ஸோ பௌதீக லாபத்திற்காக நாம இறை வழிபாடு செய்யறது குறைத்துக் கொள்ளணும். அது வந்து இது வரைக்கும் தெரியாது, இப்ப தெரிஞ்ச பிறகு அதையே நம்ம செய்யக்கூடாது இல்லையா. ஸோ அதாவது நமக்கு தெரியும் ஒன்றே இலக்கு வந்து எல்லாம் வல்ல இறைவன் தாழ் பணிந்தாலே எல்லா சங்கடங்களுக்கும் நமக்கு தீர்வுன்னு தெரியும். தெரிந்த பிறகு நாம வந்து பல்வேறு செயல்முறைகள்ல எல்லாம் நம்ம ஈடுபடுவதை வந்து தவிர்த்து விட வேண்டும். அப்ப நாம நினைக்கக்கூடிய அந்த உறுதிமொழி வந்து ஸ்ட்ராங் கிடையாதுன்னு அர்த்தம் இல்லையா. அப்ப இறைவன் நம்மள வந்து கண்டிப்பா அவர்தான் நம்மளை எல்லாருமே படைச்சிருக்கார், அவர்தான் தேவர்களை எல்லாம் படைச்சிருக்கார் அப்படிங்கிறத வந்து நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை எடுத்துக்கொண்ட பிறகு சோ பிற அதாவது பாத்தீங்கன்னாக்கா மற்ற எல்லா விஷயத்திலுமே நம்முடைய மனது வந்து அலைப்பாய்ந்து கொண்டிருந்தால் அந்தந்த சூழலுக்கேற்றவாறு நாம வந்து சிலதெல்லாம் நம்ம வந்து செயல்படும் பொழுது நம்முடைய உறுதி வந்து பகவான் மீது அவருடைய தாழ் பணிவது என்பது நம்ம வந்து இன்னும் பூரணமாக நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று பொருள் இல்லையா. அது ரொம்ப முக்கியம். ஸ்ட்ராங் கன்விக்ஷன் இருக்கணும். அதாவது அனுகூலேஷ சங்கல்பம் பிரதிகூலேஷ வர்ஜிதம் இல்லையா. இந்த மாதிரி நமக்கு வந்து ரக்ஷிஷம் பண்றது வந்து அவர்தான் என்பது தெரிந்த பிறகு நம்ம வந்து இந்த தர்ம அர்த்த காம மோக்ஷ இந்த செயல்கள்ல நாம கண்டிப்பா ஈடுபடவே கூடாது. அது வந்து நமக்கு மேன்மையான ஒரு நிலை வந்து கண்டிப்பாக கொடுக்காது. தர்ம அர்த்த காம மோக்ஷல என்னெல்லாம் நமக்கு கிடைக்கணுமோ அது நம்மளுடைய கோட்டா இல்லையா. ஈஷாவாஸ்யம் பிரின்சிபல் பிரகாரம் நமக்குன்னு ஒரு கோட்டா இருக்கு. அந்த கோட்டா பிரகாரம் நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது வந்து பகவான் கண்டிப்பா செயல்படுத்துவார். அதுல வந்து நாம உறுதி கொண்டு இருந்து நாம பக்தி தொண்ட மேன்மையா எடுத்து நம்ம செயல்படும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ அவர்கள் பத்ராம் ஆனந்தமயமான பரஷ்ய பகவானின் மே அதாவது என்னுடைய தே அந்த பக்தர்கள் அஸ்னுவதே அனுபவிக்கின்றனர் ஆனால் லோகே இந்த வாழ்விலேயே. அதாவது இவ்வாறு அவர் தன்னுடைய நினைவில் முழுதும் மூழ்கி இருப்பதால் அந்த பக்தர் சத்தியலோகத்தை உள்ளடக்கிய மேல் உலகங்கள் பெறக்கூடிய உயர்ந்த வரங்களை விரும்புவதே கிடையாது. எந்த லோகத்துக்கு போகணும் இந்த லோகத்துக்கு போகணும்ன்ற அந்த ஆசையெல்லாம் எதுவுமே இருக்காது. மோட்சமான ஆசை கூட இருக்காது. அதுதான் நம்ம வந்து படிக்க போறோம். அவர் யோகத்திலிருந்து 8 வித ஜடவுலக உடைமைகளை பகவானின் அரசாங்கத்திற்கு வந்து அதாவது உயர்த்தப்படவும் விரும்புவது கிடையாது. அந்த மாதிரி ஒரு எண்ணமும் கிடையாது. அதாவது நம்ம அந்த அஷ்டாங்க யோக பயிற்சிகள் எல்லாம் ஈடுபட்டு நம்முடைய மனசு புலன்களை எல்லாம் நம்ம அடக்கி இறைவனை வந்து அதாவது பரமாத்மாவை உணர்வதற்கான பாகியத்தை வந்து நாம அடையிறோம். ஆனால் அப்படிப்பட்ட பாகியத்தையுமே கூட பெறுவதற்கு வந்து யார் விரும்புவதில்லை. ஆக்சுவலி பகவானின் அரசாங்கத்திற்கு உயர்த்தப்படுவதுமாகவும் விரும்புவது கிடையாது. யாரு? இந்த அதாவது பக்தர்கள். ஆனால் இந்த பக்தர்கள் இவ்வாழ்விலேயே வழிபடும் எல்லா வசதிகளையுமே அவர்கள் அனுபவிக்கின்றனர் இல்லையா. ஏன்னா இக உலகத்துல கூட அவங்களுக்கு வாழ்க்கை வந்து நல்ல ஒரு அதாவது சிம்பிளான வாழ்க்கையா இருந்தாலும் அதுல நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்கான வாழ்நிலை உண்டு என்று இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அதனால ரெஸ்பெக்டிவ் ஆஃப் த லெவல்ஸ் நம்ம வந்து கனிஷ்ட அதிகாரியா இருக்கலாம், இல்ல மத்தியம் அதிகாரியா இருக்கலாம், இல்ல உத்தம அதிகாரியா இருக்கலாம். அந்த எவாலுவேஷன் நமக்கும் பகவானுக்கு இல்லை இடையில மட்டும்தான் நிகழக்கூடிய ஒன்று இல்லையா. ஸோ அதனால அவர் நமக்கு எது நல்லதோ அது கண்டிப்பாக செய்வார் என்ற உறுதியும் நாம வந்து இட்டுக்கொள்ளணும். அதுதான் ரொம்ப முக்கியம். மாயையால் அளிக்கப்படும் விபூதி அல்லது செல்வ வளங்கள் தான் நமக்கு வந்து கட்டுண்ட நிலையை ஏற்படுத்துறது. நம்ம எவ்வளவு செல்வ வளத்துல வந்து முன்னேறுறோமோ அவ்வளவுமே வந்து அதாவது மாயையினுடைய பிடியில வந்து நாம சிக்கிக் கொள்கின்றோம். நெக்ஸ்ட், இந்த பூவுலக வாழ்வில் உலகியல் இன்பத்தின் பல்வேறு வகைகளை அனுபவிக்க நமக்கு உள்ளது. அதையும் நமக்கு பகவான் கொடுத்திருக்காரு இல்லையா. ஸோ இப்ப நமக்கு ரொம்ப நாள் ஆச்சு வெளியில போயினா எங்கேயாவது வந்து வீக்கெண்ட் போய் நம்ம வந்து அதாவது ஃபுட்டு இந்த மாதிரி எல்லாம் நம்ம செய்து கொள்கின்றோம் இல்லையா. ஸோ சுற்றி வருகின்றோம். இந்த உலக வாழ்க்கையில வந்து நாம இன்பங்களை எல்லாம் அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம். பகவானும் அது நமக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக கொடுக்கின்றார். அது ரொம்ப முக்கியம்.
ஆனால் ஒருவர் தன்னை சந்திரலோகம், சூரியன் மற்றும் அல்லது இன்னும் மேலும் வந்து உயர்ந்த கோள்களான பிரம்மா, சத்தியலோகம் தான் டாப் மோஸ்ட், அந்த லோகம் வரைக்குமே வந்து சென்றால் விருதமுடன் மண்ணுலக இளங்கத்தின் வாழ்வு இந்த கோளில் உள்ளதை விட அந்த இடத்துல மிக மிக வலிமை வாய்ந்தது. மேலும் சந்திரனில் வாழ்நாள் அளவு பார்த்தீங்கன்னாக்கா நமது 6 மாத காலங்கள் சந்திரனுடைய ஒரு நாள், அதாவது ஒரு பகல் என்று சொல்லப்பட்டிருக்கு. மிக உயர்ந்த கோள்களில் வந்து வாழ்நாளின் அளவை நம்மளால கற்பனை செய்து கூட நம்ம பார்க்க முடியாது. அடுத்து வந்து மேலும் மிக உயர்ந்த பிரம்மாவின் 12 மணி நேரம். ஒவ்வொரு கோள்களிலுமே வந்து நமக்கு வெவ்வேறு விதமான அதாவது காலகட்டங்கள், அதாவது நம்முடைய இது சொர்க்கலோகம் எடுத்துட்டீங்கன்னாக்கா நம்முடைய ஒரு ஆண்டு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு திங்கள் மாதிரி. சோ அந்த மாதிரி வருது. பிரம்மாருடைய ஒரு ஒரு பகல் பொழுதுல வந்து ஒரு ரொட்டேஷன் படைக்கப்படுகிறது, ரட்சிக்கப்படுகிறது, அழிக்கவும் செய்யப்படுகிறது. அந்த மாதிரி வந்து ரொட்டேஷன் வந்து நாங்க நிகழ்ந்தோம். காலத்தினுடைய அளவு வந்து ஒவ்வொரு கிரகத்திலையுமே வந்து வேறுபட்டு காணும். அதை நாம தெரிஞ்சுக்கணும். மேலும் 12 மணி நேரம், இவை பிரம்மனின் 12 மணி நேரம் என்பது நமது கணித மேதைகளால எண்ணி பார்க்க முடிகின்றது. மேலும் பகவானின் இவையெல்லாம் மாயை அல்லது பகவானது புறச்சக்தியினுடைய வர்ணனைகளாகும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பௌதீக உலகத்துடைய அதாவது வர்ணனைகள். இவை தவிர யோகிகள் தங்கள் யோக சக்தியால் பெற முடிந்த அதாவது பிற செல்வங் வளங்களையும் வந்து உள்ளது. அதாவது யோக சித்திகள் எல்லாம் அடைகிறாங்க இல்லையா, அதெல்லாமே அவர்கள் செய்யக்கூடிய தவங்களுடைய வலிமையால் அவர்கள் அடையப்படுகிறார்கள். மேலும் அவையும் வந்து ஜட பொருள் தான், அதுவும் வந்து ஜட சம்பந்தப்பட்ட பொருட்களே அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ இந்த அதாவது ஒரு பக்தர் இவற்றுக்காக ஆசைப்படுவது கிடையாது. அப்படின்னா மோட்சத்தை வந்து பக்தர் வேண்டது கிடையாது. எப்பொழுதுமே நித்தியமான சேவை மட்டுமே கொடுத்தா போறோம் பகவான் அப்படிங்கிற ஒரு உணர்வு மட்டும் பக்தன் வந்து வைத்துக் கொள்வான். பகவானின் அருளால் ஒரு பக்தர் பெறும் விருப்பத்தாலேயே அற்புதமான வெற்றி என்பது அடைய உள்ளது இல்லையா. அதனால் ஒவ்வொரு செயலுக்குமே ஒரு காரணம் உண்டு, அதை நாம ஏற்றுக்கொள்ளணும். காரணமின்றி எந்த ஒரு செயலுமே இந்த விதத்துல இயங்குவது கிடையாது. அதனால நாம தடைக்கல்லாக வரும்பொழுது அது எதனால் தடை பெறுகின்றது என்பதை வந்து கூர்ந்து நோக்கி அதை ரெக்டிஃபை பண்ணணும். இல்லைன்னா அந்த அழுக்கோட தான் நம்மளும் வந்து அதாவது சுழண்டு கொண்டே இருப்போம். மீண்டும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் வந்து பிறக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு வந்து நாம தள்ளப்படுகின்றோம். ரொம்ப முக்கியம். மேலும் பௌதீக அழகை அனுபவிக்க முயற்சி செய்யவோ கூடாது. இந்த இயற்கை ரொம்ப அழகானதான். எப்படி மேலுலகங்கள் இருக்கக்கூடிய தேவலோகத்தில் இருக்கக்கூடிய ஜெயமேந்திரன் அவங்களுடைய நிலையில பாத்தீங்கன்னாக்கா அதாவது கால அளவு வேறுபட்டிருக்கும். ஆனாலும் அவர்களும் வந்து இயற்கையுடைய அழகுல இறைவனை வந்து காண்கின்றார். மேலும் வந்து ஒருவர் விடுதலை பெறாமல் எல்லையின்றி பிறப்பு மற்றும் இறப்பின் முறையை தொடர்ந்தாலும் ஒருவர் பகவானின் பக்தி தொண்டில் ஆழ்ந்திருக்க விருப்பம் கொள்ள வேண்டும். அதனால்தான் நம்ம 4:30 மணிக்கு மங்களாரத்தி பார்க்கிறோம் இல்லையா. ஸோ ஆயினும் உண்மையில் அந்த அசோசியேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம எங்கேயாவது தவறி விழுந்தாலும் அந்த இடர்பாடுகள் இருந்து நம்ம வந்து நம்முடைய தவறை வந்து மீண்டும் வந்து அதாவது பக்தி பாதையை திரும்பி செல்வதற்கு அது வந்து நமக்கு உதவுகின்றது. மேலும் வந்து பக்தர்கள் மேலுலக அதாவது கோள்களின் மற்றும் வைகுண்ட அதாவது வைகுந்த கோள்களின் பயன்கள் எல்லாம் அனுபவிக்கின்றனர். யாரு? பக்தர்கள். இங்கு பாகவத பத்ராம் என்று சிறப்பாக இந்த இடத்துல கொடுத்திருக்கு. பாகவதீம் வாஸ்பிருக்யந்தி பத்ராம். பத்ராம் என்பது ஆனந்தமயமான இல்லையா. சோ அந்த இந்த பாகவதத்தை நம்ம கேட்பது இல்லையா, வாசிப்பது எல்லாமே வந்து நமக்கு நன்மையான பலன்களை தான் கொடுக்கும். நம்ம அந்த இருப்பை வந்து தூய்மைப்படுத்துவதற்கு உதவுகின்றது. நம்ம சுக்ருதிஸ் எல்லாமே நம்ம ஸ்திரம் பண்ணிக்கிறதுக்கு நம்ம ஒரு அதாவது துஷ்கிருதி அதாவது சுக்ருதியை வந்து அதாவது நம்முடைய பாவங்களை எல்லாம் கலைந்து சுக்ருத்தின்னா அதாவது புண்ணிய பலன்களை வந்து பெறுவதற்கு நமக்கு வழி கிடைக்கிறது. புண்ணியங்கள் வந்து என்ன நமக்கு கொடுக்கும்? நம்முடைய இலக்கு எதுவோ அந்த நிலையை அது ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நம்ம அந்த சுக்ருதியை வந்து மேன்மைப்படுத்தும் பொழுது இல்லையா, பாகவத பத்ராம் இதை கேட்க கேட்க நம்ம வந்து நம்ம இடத்துல இருக்கக்கூடிய அந்த கலங்கங்கள் எல்லாம் நீங்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி வந்து நம்ம இடத்துல தெய்வீகமான நிலை என்பது குடிக்கொள்கின்றது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆயினும் தூய பக்தர் அங்கு உயர்த்தப்பட வேண்டும் என்று விரும்புவதே கிடையாது.
இது எதுக்கு சொல்றாங்க? மோட்சத்திற்கு அவர் வந்து செல்லணும்ன்ற விருப்பமே வந்து கொள்வது கிடையாது. எஸ், சதா சர்வ காலமும் வந்து பகவானுடைய திருத்தொண்டு செய்வதற்கு மட்டுமே தங்களுடைய நிலை இருக்க வேண்டும் என்று எண்ணுபவர்கள் யார்? அது பக்தர்கள். அது பௌதீகத்துல இருக்கும் பொழுதும் சரி, இல்லை ஆன்மீக உலகத்திற்கு சென்ற பிறகும் சரி. மேலும் அவர் அந்த பயனை பெறுகிறார். தற்கால வாழ்விலே, அதாவது இங்கே வாழும் பொழுதே அவர் விடுதலை அடைந்தக்கூடிய நிலையை அவரால் பெற முடியும். அவர் ஜட உலக ஆன்மீக உலகங்களின் எல்லா வசதிகளையுமே வந்து அனுபவிக்கின்றார். அப்படின்னா ஆப்புலன்சஸ் இல்லையா, அதையும் வந்து அனுபவிக்கிறார் என்று ரொம்ப அற்புதமாக விளக்கப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்துபியேவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்தகி ஜெய நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ண